ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பெப்போ சிக்கன் செமி கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ சிக்கனை வந்து உப்பு மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். 5 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். 5 தக்காளி மசாலா ஐட்டம்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வானல் வச்சுட்டு அதில் தேவையான அளவு வந்து எண்ணெயை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. அது நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அதுக்கப்புறமா வந்து நம்ம 4 பச்சை மிளகா வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ 4 பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா அது நல்லா வதங்கின பிறகு தக்காளி வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ தக்காளி அரிஞ்சு வச்சுருக்க தக்காளி மீடியம் சைஸு 5 தக்காளி நான் எடுத்திருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். அது நல்லா வதங்கின பிறகு இந்த டைமில் வந்து நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிக்கிறோம். அதை ஆட் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா ஆட் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கணும். தனியாத்தூள் வந்து நான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தனியாத்தூள் ஆட் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முக்கியமான இன்க்ரீடியண்ட்டு மிளகுத்தூள். ஸோ மிளகுத்தூள் ஆட் பண்ணோம். இதுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மிளகுத்தூள் ஆட் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து பெப்பர் சிக்கன். ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் அது நல்லா குக் ஆகணும். ஸோ அது குக் ஆனவுடனே அதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் ஒரு 2½ கிளாஸ் வாட்டர் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கோங்க இதில். அதை ஆட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு 20 மினிட்ஸ் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட பெப்பர் சிக்கன் செமி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம சாதத்துக்கூட அதுக்கப்புறம் சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். ஸோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.